ஓகே மாதாஜி, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्ते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण डिवोटीज 9th சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். மிக ரகசியமான அறிவு, the confidential knowledge. இதுவரைக்கும் பகவான் சொன்ன விஷயங்கள்லயே மிகவும் ரகசியமான அறிவு. அத யாருக்கு சொல்றார் பகவான்? அர்ஜுனருக்கு சொல்றார். ஏன் அப்படின்னா அவருக்கு என்ன இல்ல, என்வியஸ்னஸ் இல்ல, பொறாமை இல்லாதவர். அதனாலதான் இச்சா துவேஷம் ரெண்டுமே இல்லாதவர் எதுலையுமே. அதனால அவரை தேர்ந்தெடுத்து அந்த விஷயங்களை எல்லாம் பகவான் சொல்லிட்டு இருந்தார். சோ இப்போ 17 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்துட்டோம். அப்போ இன்னைக்கு 18வது ஸ்லோகத்தை ஆரம்பிக்க போறோம். இதுல என்ன சொல்ல போறார் அப்படின்னு பகவான் பார்க்கலாம்.
கடைசியா சொன்ன ஸ்லோகத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் என்னென்னலாம் சொன்னார்? ஒரு 4 விஷயம் சொன்னார். நான் இதுவாக இருக்கிறேன், இதுவாக இருக்கிறேன், இதுவாக இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அகிலத்தின் தாயும் தந்தையும் காப்போனும் நானே. ஹரி போல் மாதாஜி. கரெக்டா. ஓம்ங்கிற மந்திரமும் நானே. கரெக்ட். அப்புறமா எல்லா வேதமும் நானேங்கிற. ஆமா, ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்னு சொல்லிட்டார். இங்க ரிக் சாம யஜுர் வேதங்கள் அப்படின்னு 3 வேதங்களை சொல்லியிருக்கிறார். அதர்வன வேதத்தை சொல்லல. ஏன்னா அதர்வன வேதம் அப்படிங்கிறது அந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது. அதனால அப்ப வந்து இந்த 3 வேதங்கள் தான் இருந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் தான் வந்தது அது. அதனாலயும் இத வந்து அந்த 3 வேதங்கள் தான் இங்க சொல்லியிருக்கிறாரு. சரி, நம்ம இத பார்த்தோம். இப்போ 18வது ஸ்லோகத்துக்கு போலாம். பிரதா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுக்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு. சோ கோல், இலக்குனா கோல். அப்போ காப்பவன் நானே. சோ நம்மளை எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றவர் அவர்தான். நமக்கெல்லாம் தலைவன் அவர்தான். நமக்கெல்லாம் சாட்சியா இருக்கிறது, நம்ம செய்யற செயல்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள பரமாத்மாவாக இருந்துட்டு சாட்சியா இருக்கிறது அவர்தான். நமக்கெல்லாம் கதி, வசிப்பிடம் அவர்தான். அடைக்கலம் அவர்தான். அவர்தான் வந்து சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லாத்துக்குமே வந்து உற்ற நண்பர், வெல்விஷர் அப்படின்னு நம்ம 5.29ல படிச்சோம். சோ நானே படைப்பு, படைக்கிறது யாரு? அவரேதான். அதையெல்லாம் அழிக்கிறது யாரு? அவரேதான். சோ எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கிறது அவர்தான். தங்குமிடம், எங்க போய் கடைசியில தங்குறோம்? அவர்தான். அவர்தான் எல்லாத்துக்கும் விதையளிக்கும் தந்தையாகவும் இருக்கிறார். சோ எல்லாமே நான் தான் அப்படின்னு வந்து இங்க பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார். இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதா எல்லா காரணங்களுக்கும் நித்திய காரணமாக விளங்குகிறார் அப்படின்னு இங்க ஒரே லைன்ல வந்து பிரபுபாதா வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா காரணங்களுக்கும் சர்வ காரண காரணம். சோ பிரம்ம சம்ஹிதை கூட சொல்லுவோம் இல்லைங்களா, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித்தானந்த விக்கிரகம் அநாதிராதி கோவிந்தம் சர்வ காரண காரணம். எந்த காரணமா எதுவா இருந்தாலும் சரி, காரணம் யாருன்னு தேடி தேடி போனீங்கன்னா கடைசியில கிருஷ்ணர் தான் இருப்பாரு எல்லாத்துக்குமே. சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய ஒரு பொருள். இப்போ ஒரு அழகான ஓவியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தோன்னா ரொம்ப தத்ரூபமா இருக்கே அப்படின்னு வந்து சொல்றோம். அப்போ நம்ம அந்த ஓவியத்தை புகழ்கிறோமா இல்ல அந்த ஓவியரை புகழ்கிறோமா? மாதாஜி உங்களதான் கேட்கிறேன். ஓவியரை புகழ்கிறோமா ஓவியத்தை புகழ்கிறோமா? அந்த ஓவியத்துக்கு காரணமான அந்த ஓவியரைத்தான் நம்ம புகழ்கிறோம். அப்போ இந்த காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர் யார்? பகவான் கிருஷ்ணர். அடைக்கலமாக இருக்கிறது, வசிப்பிடமாக இருக்கிறது, படைக்கிறது, சாட்சியா இருக்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் அவர்தான். சோ மறைமுகமாக அவரை வந்து புகழ்கிறோம். சோ பகவானுடைய படைப்புகளை ரசிக்கும் போது, ஆஹா இந்த பிளேஸ் எவ்வளவு நல்லா இருக்கு, இந்த அட்மாஸ்பியர் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது யாரை மறைமுகமாக புகழ்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவானை தான் மறைமுகமாக புகழ்கிறோம். சோ ஆனா சில சமயங்கள்ல இந்த அருவ பிரம்மத்தை வழிபடுகின்றவர்கள் வந்து பகவானை வந்து வழிபட மாட்டார்கள். அவர்கள் பிரம்ம ஜோதியை தான் வழிபடுவார்கள். அப்போ அவர்கள் வந்து மறைமுகமாக பகவானை தான் வழிபடுகிறார்கள். நம்ம ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா டைரக்டா வந்து பகவானை வந்து வழிபடுகிறார்கள். இது வந்து ஸ்டார் கேஸ்ல போறது, லிப்ட்ல போறது. சோ நம்ம எதுல போகணும் அப்படிங்கறத நம்ம தான் தீர்மானிக்கணும். சோ ஒரு அறிவுள்ளவர்கள் கண்டிப்பாக என்ன செய்வாங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸை தவிர்த்துட்டு சீக்கிரமா போகணுங்கிறதுக்காக லிப்ட்ல தான் வந்து போவாங்க. சோ இந்த ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு விவசாயி இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவரு செக்கு இருக்கு இல்லைங்களா, எண்ணெய் ஆட்டுவாங்க பார்த்திருக்கீங்களா? மாடு வந்து சுத்தி சுத்தி வரும்.
அந்த செக்குல வந்து இந்த கடலை தேங்காய் எல்லாம் போட்டு அதுல இருந்து எண்ணெய் எடுப்பாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? எண்ணெய் எடுக்கிற அந்த செக்கு மாடு வந்து அதை சுத்தி சுத்தி ரவுண்டா வந்துட்டே இருக்கும். பார்த்தது இல்ல மாதாஜி. ஆனா படத்துல நிறைய பார்த்திருக்கோம். சினிமால பார்த்திருக்கோம். நானும் வந்து நேர்ல பார்த்தது கிடையாது. நானும் படத்துல தான் பார்த்திருக்கேன். இந்த மெஷின்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். எண்ணெய் எடுக்கிற மெஷின்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா ஒரு விவசாயி கிட்ட இருக்கிற அந்த மாடு மூலமா வர்றத வந்து நான் பார்த்தது இல்ல. ஆனா வந்து அந்த மாடு வந்து அந்த படத்துல எல்லாம் பார்த்திருக்கோம். அப்போ ஒரு பண்டிதர் வந்து கேட்கிறார், எது இந்த மாடுகளோட கழுத்துல வந்து மணி கட்டி இருப்பாங்க. எதுக்கு கட்டியிருப்பாங்க? முதல்ல எல்லாம் வந்து இந்த மாடுங்க வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்கும். அத மேய்ச்சலுக்கு வந்து அனுப்புவாங்க. அதுக்கு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அது சாயந்தரம் ஆனா பால் கறக்கிற நேரத்துல திரும்பி வந்துரும் கரெக்டா. அப்போ ஏதாவது ஒரு மாடு வரலன்னா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மணி ஓசை எங்க கேக்குது அந்த அந்த திசையில போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க. கொஞ்சம் லேட் ஆனா கூட. அந்த மாதிரிதான் இந்த செக்கு மாட்டுக்கும் வந்து மணி கட்டி வச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பண்டிதர் வந்தார், ஒரு முட்டாள் பண்டிதர். அவர் வந்து கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எதுக்கு மணி கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார் விவசாயி கிட்ட. அப்போ விவசாயி சொல்றார், இந்த செக்கு மாடு வந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கும். அப்ப அதனுடைய மணி வந்து கேட்டுட்டே இருக்கும். அப்ப அது சுத்தி வருதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைய பார்க்கலாம். அது சுத்தி வந்துட்டு இருக்கும். எப்பாச்சும் மணி சத்தம் கேட்கல, அதுக்கு ஏதாவது கால் வலிச்சுது, கொஞ்ச நேரம் நின்னுடுச்சு அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தோம்னா, அது மறுபடியும் சுத்த ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அந்த முட்டாள் பண்டிதர் என்ன கேட்கிறார் பாத்துக்கோங்க, அந்த மாடு சுத்தாம கழுத்தை மட்டுமே இப்படி இப்படி ஆட்டிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன தொந்தரவா போகுது அப்படின்னு. அதுக்குதான் குதர்க்கமா வந்து சில பேர் கேட்பாங்க, ஏன் லிப்ட்ல போகும்போது பவர் கட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க அவங்க அப்படின்னு. இந்த மாதிரி குதர்க்கமா எல்லாம் வந்து நிறைய பேர் இந்த ஏத்திஸ்ட் எல்லாம் நம்ம கேட்பாங்க இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லும் போது. அதுக்குதான் இந்த ஸ்டோரி சொல்றோம். சோ அந்த மாதிரி குதர்க்கமா கேட்கிறாங்க. அப்ப வந்து விவசாயி சொல்றார், இந்த மாதிரி குதர்க்கமா கேட்கறது, இந்த மாதிரி முட்டாள்தனமா யோசிக்கிறதெல்லாம் மனிதர்கள் தான் செய்வாங்க. பசுமாட்டுக்கெல்லாம் இப்படி ஏமாத்த தெரியாது. கரெக்ட். ஆமா. அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி குதர்க்கமா கேட்கிறவங்களுக்கு இப்படிதான் நம்ம பதில் சொல்லணும். சோ இதுதான் வந்து 9.18ல நம்ம பார்க்கிற விஷயம். அடுத்தது 19வது ஸ்லோகத்துல தபாம் யகம் அகம் வர்ஷம் நிக்ருணாம் உஸ்ருஜாமி ச அம்ருதம் சைவ வ்ருத்யுஷ்ச சத் அசத் சாகம் அர்ஜுன. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. சோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவன், கொடுப்பவன் நானே அப்படின்னு. மரண உருவமும் நானே, அதுவும் நம்மளுக்கு தெரியும். ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஜடம் அப்படின்னா ஜட பொருள்கள், உயிரில்லாத பொருட்கள். சேதனம், சேதனம் அப்படின்னா என்ன அப்படின்னா உணர்வு. உணர்வு யாருக்கு இருக்கும்? உயிருள்ளவர்களுக்கு மட்டும்தான் உணர்வு இருக்கும். சோ அப்போ ஜட பொருளா இருக்கிறதும் நான் தான், உயிராக உணர்வாக இருப்பதும் ரெண்டுமே நான் தான். ரெண்டுலயுமே நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றார் அவருடைய உரையில அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இங்க ஜடத்தையும் உயிரோடு இருக்கிறதையும் படைக்கிறவர் அவரே அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அவர் தன்னுடைய உரையிலே கிருஷ்ணருடைய பல்வேறு சக்திகள் ஆய்வதிலிருந்து கிருஷ்ணரை பொறுத்தவரையில் ஜடத்திற்கும் சேதனத்திற்கும் வேறுபாடு இல்லை என்பதை அறியலாம். சோ உயிருள்ள பொருள்கள், உயிரில்லாத ஜடப்பொருள்கள் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் மனிதர்களாகிய நமக்குத்தான். பகவானுக்கு உயிரில்லாத பொருள்கள், உயிருள்ள பொருள்கள் அப்படிங்கிற வேறுபாடு எதுவுமே கிடையாது. சோ வேறு விதமாக சொன்னால் ஜடமும் சேதனமும் அவரே. ஏன் அப்படின்னா ரெண்டத்தையும் படைக்கிறது அவர்தான். எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைந்தவன் இத்தகு வேறுபாடுகளை காண்பதில்லை. அவன் எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை மட்டுமே காண்கின்றான். கிருஷ்ணரே ஜடமும் சேதனமும் என்பதால் எல்லா ஜட படைப்புகளையும் உள்ளடக்கிய பிரம்மாண்டமான விஸ்வரூபமும் கிருஷ்ணரே. சோ எல்லாமே நான் தான். ஜடத்தை படைச்சதும் நான் தான்,
உயிருள்ள வகையிலும் படைச்சதும் நான் தான், ரெண்டுலயுமே நான் இருக்கேன், ரெண்டுக்கும் எனக்கு வேறுபாடு கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில வந்து சொல்லி இருக்கிறார். நம்ம இப்ப பார்த்தோம்னா இப்போ நமக்குதான் இந்த வேறுபாடு, பகவானுக்கு கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. நம்ம எங்கேயாவது இந்த காஞ்சிபுரத்துல வந்து பரமாச்சாரியாரோட அந்த சமாதி இருக்கு, அத வந்து பிருந்தாவனம் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம, இல்லைங்களா? அப்போ இந்த பியோர் டிவோட்டிஸ், நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ஆகட்டும், பியோர் டிவோட்டிஸோட அந்த சமாதி எல்லாம் வந்து நம்ம பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவர் உபயோகப்படுத்திய பொருள்கள் எல்லாமே வந்து நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா ஆன்மீகமா பாக்குறோம். அத போறோம், அங்க எல்லாம் வச்சிருப்பாங்க, அவங்க பயன்படுத்திய பேனா, பென்சில், அவங்க சாப்பிட பயன்படுத்திய தட்டு, அவருடைய பாதுகைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், தூரத்துல இருந்து தொட்டு கும்பிட்டுக்கிறோம் மனசார, இல்லைங்களா? சோ அப்ப நம்ம அதை எப்படி பாக்குறோம், ஆன்மீகமா பாக்குறோம், பௌதீக பொருள்களா நம்ம வந்து பாக்குறது கிடையாது. சோ கிருஷ்ணனுடைய சேவைக்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அது எல்லாமே ஆன்மீகமாகி விடுகிறது. இப்போ இதே லேப்டாப்பை வச்சு நம்ம வந்து கிளாஸ் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஆன்மீகமா இருக்கிறது. கிருஷ்ண சேவைக்கு பயன்படுத்தினா அது ஆன்மீகம். இதே லேப்டாப்பை வச்சு நான் ஒரு சினிமா பார்த்தேன் அப்படின்னா அது பௌதீகம். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இப்போ ஒரு தூய பக்தர்களோட சமாதிக்கு போனா அங்க உட்கார்ந்து நம்ம நிறைய நேரம் மெடிடேட் எல்லாம் பண்ணிட்டு வருவோம். ஆனா இதுவே ஒரு சாதாரண மனிதர்களுடைய சமாதிக்கு போய் உட்கார்ந்துட்டு வந்தா என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள விடுவாங்களா? விட மாட்டாங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது ரெண்டுத்துக்குமே வந்து டிஃபரன்ஸ் இருக்குது. சோ எப்பவுமே கிருஷ்ண சேவைக்கு பயன்படுத்தினால் அது வந்து ஆன்மீகமாகிறது, மற்றவைகள் எல்லாமே பௌதீகமாகிறது. அது என்னவா வேணா இருக்கலாம், ஒரு மொபைலா இருக்கலாம், லேப்டாப்பா இருக்கலாம், கம்ப்யூட்டரா இருக்கலாம், எதுவுமே. அப்போ பகவான் என்ன பண்றார், ஒரு உயிரிலிருந்து ஜடத்தை உருவாக்க முடியும் அவர்னால. ஒரு ஜடத்திலிருந்து உயிரை உருவாக்க முடியும், ஒரு உயிரிலிருந்து ஜடத்தை உருவாக்க முடியும். அவருடைய சக்திகள் வந்து அளவிடற்கரியது, நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாதது. ஒரு எலுமிச்சை செடி எடுத்துக்கோங்க, அது உயிர் உள்ளது. அதுல இருக்கிற அந்த எலுமிச்சை ரசத்தை எடுத்து ரசாயனம் தயாரிக்கலாம், இல்லைங்களா? சிட்ரிக் ஆசிட் தயாரிக்கலாம், அது என்னது, ஜடம், இல்லைங்களா? அப்போ அது என்ன ஆயிடுச்சு, உயிருள்ள பொருளிலிருந்து ஒரு ஜட பொருளை உருவாக்குறாங்க. சோ இப்போ அந்த உயிர் இல்லாத ஒரு பொருளில் இருந்தும் கூட பார்த்தோம்னா அதனுடைய கர்த்தா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பகவானா தான் இருப்பார். ஒரு டேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டேபிள் எதால செய்யப்பட்டது, மரத்தால் செய்யப்பட்டது. அந்த மரம் வந்து எப்படி வளர்ந்துச்சு, மண்ணில இருந்து வளர்ந்துச்சு. அந்த மண்ணை படைச்சவர் யாரு, பகவான். பஞ்சபூதங்கள்ல அவருடைய பிரிந்த சக்திகள் தான். சோ அப்போ எங்கேன்னு வந்து பார்த்தோம்னா கடைசியா செக் பண்ணிட்டே போனோம்னா அதுல வந்து கடைசியா இருக்கிறது சோர்ஸ் யாரு அப்படின்னு கேட்டா பகவான் தான். அதே மாதிரிதான் இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். அப்போ வந்து இப்ப பவர் ஹவுஸ் இருக்கு, பவர் ஹவுஸ்ல என்ன வந்து இது இருக்கும், அந்த பவர் இருக்கும், அதை வந்து ஒவ்வொரு கிரிட்டா அந்த இதுக்கு டிரான்ஸ்பார்மருக்கு வருது அந்த சக்தி, மின் சக்தி. அந்த டிரான்ஸ்பார்மர்ல இருந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் போகுது. அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம ஓவன்ல என்ன பண்ணலாம், ஹீட் பண்ணலாம். அதே சக்தியை பயன்படுத்தி ரெஃப்ரிஜரேட்டர்ல கூல் பண்ணலாம். அதேதான் இங்க ஜடம் சேதனம் ரெண்டுமே சக்தி ஒண்ணுதான், அதை வந்து எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்துறோம், இல்லைங்களா? அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். த்ரைவித்யா மாம் சோமபாபூத பாபா யக்ஞை இஸ்வா. இதுல வேற வேற லைனா கொடுத்திருக்காங்க, நாங்க இந்த புக்க பார்க்கிறோம். த்ரைவித்யா மாம் சோமபாபூத பாபா யக்ஞை இஸ்வா ஸ்வகதி பார்த்தயந்தே தே புண்ணியம் அசாத்திய சுரேந்திர ஸ்லோகம் அஷ்னந்தி திவ்யாந்தி விதேவபோகான். இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஸ்வர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவியெடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். நம்ம முதலே பார்த்தோம், வேதங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கு. ஸ்வர்க்கலோகத்துக்கு போகணுமா, இந்த யக்னங்கள் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி இருக்கு. அதெல்லாம் கர்மகாண்டா பகுதியில இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
சோ அத அப்படி செய்யறவங்க கூட நேரடியா என்ன வழிபடாம, ஏன்னா எந்த யக்னங்கள் செய்தாலுமே அதை அனுபவிக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா பகவான் தான். யக்னோவை விஷ்ணு படிச்சோம். சோ அதனால அவங்களும் என்னையே வழிபடுகிறார்கள். ஆனா மறைமுகமாக வழிபடுகிறார்கள், இன்டைரக்டா. அதனால என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் கிளென்ஸ் ஆகி அவங்க தூய்மையான ஆத்மாவாக மாறுறதுனால அவங்க புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப ஸ்வர்கலோகங்களுக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அங்க போயிட்டு அவங்க புண்ணியங்கள் தீர்ற வரைக்கும் தேவ சுகங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் இங்க சொல்லியிருக்கு. இதுல ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவருடைய பொருளுரையில திரிவேதிகளின் இறுதி இலக்கு நானே என்று கிருஷ்ணர் இங்கே பிரகடனம் செய்கின்றார். சோ வேதங்களை கற்றுக்கொள்வதன் நோக்கம் என்ன அப்படின்னா கிருஷ்ணரை அறிவது. திரிவேதி அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 3 வேதங்கள். அந்த வேதங்களை பயில்வதன் நோக்கம் என்னை அறிவதுதான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான திரிவேதிகள் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அடைக்கலம் பெற்று அவரை திருப்தி செய்வதற்காக தூய பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். சோ பகவானை பற்றி அறிந்து கொள்வது, பகவானை அடைவது, இதுதான் அந்த வேதம் பயின்றவர்களுடைய நோக்கம். சோ பகவானுக்கு எப்படி பக்தி செய்வது அப்படிங்கிறது தான் அது அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி தேவ வழிபாட்டில் உள்ளவர்களை இயற்கையின் தாழ்ந்த குணங்களின் களங்கத்திலிருந்து தூய்மைப்படுத்துகிறது. சோ இந்த மாதிரி அவங்க பக்தி தொண்டு செய்யும் போது இந்த ஜட குணங்கள், பௌதீக குணங்கள், மாயா சக்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவர்களை என்ன பண்ணாது, வசியப்படுத்த முடியாது. அவர்கள் இதிலிருந்து விடுபட்டவர்களாகிறார்கள். அதனால அவர்கள் தூய்மையடைந்து எங்கே உயர்த்தப்படுகிறார்கள்? அவங்கள புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப நிறைய லோகங்கள் இருக்கிறது. மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், இந்த மாதிரியான ஸ்வர்கலோகங்களுக்கு அவர்கள் ஏற்றம் பெறுகிறார்கள். சோ அவங்க அங்க போனதுக்கு அப்புறமா உயர் உலகங்களில் நிறைவேற்றவன் இந்த உலகத்தில் கிடைக்கும் இன்பத்தை விட 1000 மடங்கு உயர்ந்த புலன் இன்பத்தை அடையலாம். அங்க போனதுக்கு அப்புறமா இங்க இருக்கிற இன்பங்கள் எல்லாமே, இந்த பௌதீக உலகத்துல இருக்கிற இன்பங்கள் எல்லாமே லிமிட்டட் தான். அங்க நிறைய இன்பங்கள் ஒவ்வொரு லோகத்திலையும். தாழ்ந்த ஸ்வர்கலோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரலோகம். அந்த லோகத்துல அவர்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது 10,000 வருடங்கள். சோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவர்கள் நிறைய இன்பங்களை அனுபவிக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் மேல போனா இன்னும் அவங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும். புண்ணிய பலன் ஜாஸ்தி இருந்தா அதுக்கும் மேல உள்ள லோகத்துக்கு உயர்த்தப்படுகிறார்கள். சோ அங்க நிறைய விஷயங்கள் இருக்கும். அழகான பெண்கள், சோம வானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க நிறைய அனுபவிக்கிறாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பௌதீகத்துல கிடைக்கின்ற சொர்க்கம், அதுதான் சொர்க்கலோகம், நம்ம ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா கிடையாது. அங்கே உள்ளதெல்லாம் இதை விடவும் ஜாஸ்தி அந்த லோகங்களில் அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கு. அடுத்த ஸ்லோகம். பேதம் புக்வா ஸ்வர்கலோகம் விசாலம் சீனே புண்யே மர்த்யலோகம் விசந்தி ஏவம் த்ரயி தர்மம் அனுப்ரபன்னா கதாகதம் காமகாமாலபந்தே. காமகாமாலபந்தே, புலன்பங்களை நாடி செல்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க பர்பட் இதுல என்ன பண்றாங்க பார்க்கலாம். பொருளுடைய இது பர்பட்ல ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணிய பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றார்கள். மர்த்தியலோகம். சோ என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, மர்த்தியலோகம். மர்த்தியலோகம்னா மரணலோகம். அதாவது இந்த பௌதீகத்துல நம்ம இருக்கிற இந்த மரணலோகம், இங்க விடுகிறார்கள். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். சோ மறுபடியும் அவங்க அந்த ரீபர்த் அப்படிங்கிற அந்த சைக்கிள்ல மாட்டிக்கிறாங்க. புனரவி ஜனனம், புனரவி மரணம். சோ அந்த புண்ணிய பலன்கள் தீர்ந்தவுடன் மறுபடியும் இந்த மத்திய லோகத்துக்கு வந்துடுறாங்க, மறுபடியும் பிறப்பெடுக்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில ஆன்மீக உலகத்திற்கு ஏற்றம் பெறுவதற்கு பதிலாக நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? இந்த மனித பிறவி கிடைத்ததன் நோக்கம் பகவானை அடைவது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஆன்மீக லோகத்தை அடைவதற்கு முயற்சி செய்யாம நம்ம இந்த புலனின்பத்திலேயே நம்ம ரொம்ப நாட்டம் இருக்கிறதுனால
நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு தாழ்ந்த லோகத்துல வந்து பிறப்பெடுக்கிறோம். சோ அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்கிக் கொள்கிறோம். சோ இதுதான் இதனுடைய பொருள். சோ துன்பமயமான இந்த ஜட உலருக்கு மீண்டும் திரும்பாமல் ஆன்மீக உலகை வந்து அடையணும் அப்படின்னா அங்கே என்ன கிடைக்கும்? அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய வாழ்வு. சோ சச்சித் ஆனந்த அப்படி அந்த மாதிரி பகவான் எப்படி ஆனந்தமா இருக்கிறாரோ அதே மாதிரி ஆனந்தத்தை நாம் அடைய முடியும். அதுதான் நம்மளுக்கு சிறந்தது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. சரி, இங்க என்ன இந்த பிக்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேவ வழிபாடு. இந்த தேவ வழிபாடு அப்படிங்கிறது வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் 33 தேவர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட். செல்வம் வேண்டுமா அதுக்கு ஒரு தேவதை, கல்வி வேண்டுமா அதற்கு ஒரு தேவதை, நம்முடைய காரிய தடைகள் எல்லாம் நீங்க வேண்டுமா அதற்கு ஒரு தேவர். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒவ்வொருத்தரையும் திருப்திப்படுத்துவது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்நாளே பத்தாது. அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஜாஸ்தி. அதை வந்து ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது கடினமானது. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கிற 33 தேவர்களுக்கும் தலைவராக இருக்கிற அந்த பகவானை வழிபடுதல் அப்படிங்கிறது மற்ற எல்லாரையுமே வழிபட்டதற்கு சமம். அதனால நம்மளுக்கு சச்சித்தானந்த அந்த வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம். அதனாலதான் இந்த பிக்சரை வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. இருபத்தி 2வது ஸ்லோகம். அனன்யா சிந்தயந்தோ மாம் ये जना पर्युपासते தேசாம் நித்யாவியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாம்யகம். சோ ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம் இது. இந்த வார்த்தையை கூட நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. யோகக்ஷேமம் பகாம்யகம். யோசிச்சுட்டு இருங்க, நம்ம கடைசியில அதை பார்க்கலாம். இப்போ பொருளுரையில பற்பட்ல ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன் அப்படிங்கிறாரு. சோ அந்த டெமிகாட் வர்ஷிப்பை விட எது சிறந்ததுன்னு சொல்றார்? என்னை வழிபடுதல் சிறந்தது அப்படின்னு இங்க சொல்றார். எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு பகவானை வந்து மனசுல தியானம் செய்து கொண்டு அனன்ய பக்தி செய்பவர்கள், நித்தியமாக நிரந்தரமாக வழிபடுபவர்கள், அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் நான் கொடுக்குறேன், அவங்க கிட்ட இருக்கிறத நான் பாதுகாத்தும் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. யோகக்ஷேமம் பகாம்யகம் அப்படின்னு நீங்க சொல்றார். இந்த லைனை நீங்க எங்கேயாவது படிச்ச ஞாபகம் இருக்கா? ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில ஆன்மீக தியானம் செய்வது, களங்கமற்ற பக்தி செய்வது, நித்தியமாக வழிபடுவது, இது எல்லாமே மங்களகரமானது, ஆன்மீக சக்தியால் நிறைந்தது. இந்த செயல்கள் பரமபுருஷருடன் உறவு கொள்வதே தனது ஒரே விருப்பம். எனக்கும் பகவானுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும், அதுதான் என்னுடைய ஒரே நோக்கம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்து பக்குவமடைய செய்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த பக்தன் கடினமின்றி பகவானை அணுகுகிறான். அவனுக்கு வந்து இந்த பக்தி செய்வது அப்படிங்கிறது கடினமா இல்லை, எளிமையாக இருக்கிறது. இதுவே யோக என்று அறியப்படுகிறது. சோ யோக அப்படின்னா இப்படி இருக்கிறது தான், பகவானுக்கு எளிமையா பக்தி செய்யறது. சோ பகவானுடைய கருணையினாலே இந்த பக்தனுடைய ஜடவாழ்விற்கு ஒருபோதும் திரும்புவது கிடையாது. அவருக்கு பிறப்பில்லாம போயிடுது. அவர் பகவானுடைய அந்த திருநாட்டை வந்து அடைகிறார். சோ சேமு என்பது பகவானின் கருணையின் பாதுகாப்பினை குறிக்கிறது. பகவான் நம்ம மேல கருணை காட்டுற பாத்துட்டீங்களா, அதுதான் யோக சேமம்.
யோக அப்படிங்கிறது எளிமையா பக்தி பண்றாரு அந்த பக்தர். அப்போ அவருக்கு மறுபிறப்பு இல்லாம போகிறது. சோ எல்லா பலன்களையும் அவர் கொடுக்கிறார், பாதுகாப்பினை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? தன்னுடைய முக்தியை கொடுக்கிறார், அவர் மோட்சத்தை கொடுக்கிறார் அந்த பக்தனுக்கு. கிருஷ்ண உணர்வை அடைய பக்தனுக்கு பகவான் உதவி செய்கிறார். சோ அவர் பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது துன்பமயமான கற்குண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் அவனை பாதுகாக்கிறார். அதான் யோக க்ஷேமம் மகாம்யகம். இத வந்து நீங்க எல்ஐசியோட லோகோல பாத்திருக்கீங்க. ஹிந்தியில எழுதிருக்குமோ? கீழே எழுதிருக்கு பாருங்க. இப்ப போயிட்டு கூகுள்ல போய் அப்புறமா கிளாஸ் முடிச்சு தேடி பாருங்க. அந்த லோகோல யோக க்ஷேமம் மகாம்யகம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? எல்லாமே இங்க பகவத்கீதையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். சோ அவர் என்ன சொல்றார்? அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து அவர்களிடம் இருப்பவற்றை காத்து அப்படிங்கிறார். அந்த லைன் அர்த்தம் இதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பட் இந்த இவர் யாரு இந்த பிக்சர்ல? சூர்தாஸ் வில்வமங்கல தாகூர். நீங்க படிச்சிருக்கீங்க இந்த ஸ்டோரி? வில்வமங்கல தாகூர் கதை படிச்சிருக்கோம் ஃபர்ஸ்ட் இதுல. ஓகே. ஏப்யன்ய தேவதா பக்தா யதந்தி ஸ்ரத்தயான்விதா தேவி மாம் ஏவ கௌந்தேய யஜன் அவிதி பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். சோ எந்த தேவதாக்களை வழிபட்டாலும் அது யாரை வழிபடுவதற்கு சமம்? பகவானை வழிபடுவதற்கு சமம். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான முறையில் செய்யப்படுவது அப்படிங்கிறார். அதுல ஏன் அது சொல்றாரு தவறு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த வழிமுறை தவறு அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டா, அதிலே பூரணம் இல்லை. அதிலே பூரணம் இல்லாததுனால அது தவறான வழியில் செய்யப்படுவது, இன்டைரக்டா செய்யப்படுவது அப்படின்னு வந்து சொல்றார். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரத்தின் வேரை விட்டு விட்டு இலையிலும் கிளையிலும் ஒருவன் நீர் ஊற்றினால் அவன் அச்செயலை அறிவின்றி செய்வதாக அல்லது விதிகளை கடைபிடிக்காமல் செய்வதாக ஏற்க வேண்டும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. வயிற்றுக்கு சோறு, அது வாய் வழியா தானே போடணும். அப்ப காது வழியா மூக்கு வழியா போட்டா வயிற்றுக்கு போய் சேருமா? சேராது இல்லைங்களா? அதே மாதிரிதான் இதுவும். சோ நம்ம வந்து 2 உதாரணம் கொடுத்திருக்காரு. மரத்துக்கு வேருக்கு தான் தண்ணி ஊற்றுவோம், இலைக்கு தனியா, பூவுக்கு தனியா, வெவ்வேறு தேவர்களுக்கு தனியா அப்படியெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அங்க வேறு தண்ணி ஊத்துனா அந்த எல்லா மரத்துக்கு போய் சேர்ந்துரும். சோ வாய் வழியா வந்து உணவு கொடுத்தா வயிற்றுக்கு போய் சேர்ந்து நமக்கு எல்லா பார்ட்ஸுமே எனர்ஜி நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அதிகாரிகள், இயக்குனர்கள் அரசின் பிரதிநிதியாக செயல்படுகின்றனர். அவர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது சட்டவிரோதம் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு அரசாங்கம் நடக்குது, அங்கே அதிகாரிகள் இருக்கிறாங்க அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்காக. அப்போ சீக்கிரம் வேலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போய் அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து, நம்ம இப்போ எல்லாமே நடக்கிற விஷயங்கள் தான், சீக்கிரமா வந்து முடியணும் அப்படிங்கிறதுக்காக லஞ்சம் கொடுக்கிறோம். அந்த மாதிரிதான் இந்த தேவதா வழிபாடு கூட அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் அபிதி பூர்வகம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. வேறு விதமாக கூறினால், அவசியமின்றி தேவர்களை வழிபடுவதை கிருஷ்ணர் அனுமதிப்பதில்லை. நீங்க தற்காலிகமா போய் சீக்கிரம் முடியணும், ஏன் அதை வந்து வேண்டீங்க அப்படின்னு வந்து இங்க வந்து கேட்கிறார். அது தப்புன்னு சொல்றார். நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், விளக்கு பூஜை பண்றேன் அப்படியெல்லாம் நம்ம வேண்டிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரியான செயல்கள் வந்து லஞ்சத்திற்கு சமம் அப்படிங்கிற மாதிரியும் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலா நம்ம அவங்களுக்கு போய் வணங்கணும், அவங்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தணும், அவங்க கிட்ட நம்ம எதுவும் கேட்க கூடாதுன்னு தான் சொல்றாரு. அவங்களுக்கு எல்லா வித மரியாதையும் செய்யணும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். அதனால நம்மை விட உயர்ந்த சக்தி வாய்ந்தவர்கள் அவங்க கிட்ட போய் எங்களுக்கு கிருஷ்ண பக்தியை கொடுங்க அப்படின்னு தான் வேண்டணுமே ஒழிய நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு தான் சொல்றாரு. இத வந்து சரியா புரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்கியூ பண்ணுவாங்க இந்த விஷயத்த. அதுவும் லெவல் 1ல இருக்கும்போது நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
இதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வந்து ஸ்ரீமதி ராதாராணி கோபியர்களே வந்து காத்தியாயினி விரதம் இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து தேவதர்களை தான் வழிபட்டாங்க இல்லைங்களா? அவங்க என்ன கேட்கிறாங்க, நாங்க கிருஷ்ணரை அடையணும் அப்படிங்கறத அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்கல. அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா ச பிரபு ஏவ ச நது மாம் அபிஜானந்தி தத்வேநாதஸ்ய வந்திதே. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஃபர்ஸ்ட் லைன் நம்ம பார்த்திருக்கோம். எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. 5.29ல போக்தாராம் யக்ன தபசாம் அப்படின்னு சொன்னாரு. அதையேதான் மறுபடியும் இந்த இது சொல்றாரு ஃபர்ஸ்ட் லைன். எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஸோ இங்கே பர்ஃபெக்ட்ல என்ன பொருளுரையில சில பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். தேவர்களை வழிபடுவதால் ஸ்வர்கலோகத்தையும் இருப்பினும் இந்த உண்மையை அறியாதவர்கள், எந்த உண்மையை? பகவான் தான் எல்லா யாகங்களுக்கும் அனுபவிப்பாளர் அப்படிங்கறத தெரியாதவங்க, உண்மையை அறியாதவர்கள் தற்காலிக லாபங்களுக்காக, ஒரு டெம்பரவரி லாபத்துக்காக தேவர்களை வழிபடுகிறார்கள். இதனால் அவர்கள் ஜட வாழ்வில் வீழ்ச்சி அடைகிறார்கள். சோ அப்போ அந்த பலன்கள் வருது, அதை அனுபவிக்கிறாங்க. சோ அவங்களுக்கு அந்த ஆசை அதோட தீர்ந்துருமா? இன்னும் மறுபடியும் போய் வேண்டுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து அந்த உண்மையான நிரந்தரமான அந்த இன்பத்தை அடைவதற்கு பதிலாக அந்த தற்காலிக இன்பத்திலேயே வந்து உணர்ந்து கொண்டு இருக்கிறதுனால, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க காரியங்கள் செய்யறதுனால மறுபடியும் பிறப்பு எடுக்க வேண்டி இருக்கிறது. அதனால வீழ்ச்சி அடைகிறார்கள், ஜட வாழ்க்கையில் வீழ்ச்சி அடைகிறார்கள். விரும்பிய இலக்கை அடைவது இல்லை. இருப்பினும் எவரேனும் ஜட இயற்கை ஆசையை நிறைவேற்ற விரும்பினால் அதை பரமபுருஷ பகவானிடமே பிரார்த்தனை செய்வது சிறந்தது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அந்த தேவதாக்களிடம் வேண்டாம டைரக்டா பகவான் கிட்டயே வேண்டுங்க அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. அது தூய்மையான பக்தியாக இல்லாமல் இருந்தாலும் கூட, அப்படி நம்ம போய் மெட்டீரியல் டிசையர் வேண்டோம் பாத்தீங்களா, அது வந்து தூய்மையான பக்தி கிடையாது. அது பௌதீக ஆசைகள் நிறைந்தது, அது தூய பக்தி கிடையாது. சோ அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க வந்து தேவதைகளிடம் வேண்டுவதை விட பகவானிடமே வேண்டுங்க. இவ்விதமாக அவன் விரும்பிய பலனை அடைய முடியும். அப்போ பகவான் அத வந்து எப்படி இருந்தாலும் அவர் வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன சொன்னார்? அனன்ய பக்தி பண்ணுங்க. அனன்ய பக்தி அப்படின்னா என் மீது மட்டும் அன்பு வைங்க, வேற எதையுமே வேண்டக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்ப சரி பரவாயில்ல இப்படியும் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்றாரே அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நம்ம ஒரு குழந்தைக்கு வேண்டியதை வந்து ஒரு அப்பா வந்து எல்லா கடமைகளையுமே வந்து நிறைவேற்றுகிறார். அப்போ பகவான் நம்முடைய அப்பா தானே, நம்ம வேண்டதை வந்து நிறைவேற்றி கொடுக்கிறது ஒரு கடமையாக வந்து அவர் வந்து செஞ்சு கொடுக்கிறார். ஆனா நம்ம பக்தி வந்து என்ன ஆகி போயிடுது? தூய்மையான பக்தி இல்லாம ஆயிடுது. அதை நம்ம ஞாபகம். யாந்தி தேவவ்ருதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ருதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபிமாம். இப்போ ஒவ்வொருத்தர் அவங்க குணத்திற்கேற்ப, நம்பிக்கைக்கேற்ப ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்கிறார்கள். இது நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். சோ யாரெல்லாம் தேவர்களை வழிபடுகிறாங்களோ அவங்க இறந்ததுக்கு அப்புறமா தேவர்களை போய் அவன் தேவர்களுடைய உலகம் அங்க போறாங்க. முன்னோர்கள் சில பேர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல பெரியவர்கள் இறந்து போயிருப்பாங்க, அந்த பித்ருக்களை வழிபடுவார்கள். அவங்கதான் முன்னோர்கள். சோ அவங்களுடைய அந்த பித்ருலோகத்துக்கு போய் சேர்றாங்க. சில பேர் இந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பூதம் பேய்கள் இதெல்லாம் அவங்க வந்து பூதங்களிடையே போய் பிறப்பார்கள். ஆனால் என்னை வழிபடுபவர்கள் என்னுடைய லோகத்துக்கு வருகிறார்கள். அப்போ யார கும்பிட்டா என்ன? நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி எல்லாம் இந்த பக்திக்கு, கிருஷ்ண பக்திக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா கடவுளும் ஒண்ணுதானே, யார கும்பிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு நினைப்பு நம்மளுக்கு எல்லாம் இருந்திருக்கு.
கடைசியில எல்லாம் போய் சேர்ற இடம் ஒண்ணுதானே அப்படின்ட்டு. ஆனா இப்ப தெரியுது யார கும்பிட்டா எங்க போய் சேருவோம் அப்படிங்கிறது. அப்போ யார கும்பிட்டாலும் ஒரே இடத்துக்கு தான் போவோம் அப்படிங்கிற அந்த சித்தாந்தமும் இங்கே வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு இல்லைங்களா? அப்போ கிடையாது, யார வழிபடுறோமோ அங்கதான் போய் சேருவோம். இப்போ வந்து நான் சேலத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு, நான் இங்க சென்னையில இருக்கேன். சேலத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு கோயம்புத்தூருக்கு போக முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ எந்த இடத்துல நம்ம வந்து எங்க டிக்கெட் எடுக்கிறோமோ, எங்க போகணும்னு டிக்கெட் எடுக்கிறோமோ அந்த இடத்துக்கு தான் போக முடியுமோ இல்லையா, வேற ஒரு இடத்துக்கு, அதையும் தாண்டி இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. தேவர்களை ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட பொருளுரையில சொல்றார், தேவர்களை வழிபடுவதால் ஸ்வர்கலோகத்துக்கு போலாம், பித்ருக்களை வழிபடுவதால் பித்ருலோகத்துக்கு போலாம், பூதங்களை வழிபடுவதால் அவன் வந்து அந்த லோகத்துக்கு, பூதங்களுடைய லோகத்துக்கு போவான். அதாவது பிளாக் மேஜிக் எல்லாம் கருப்பு கலை அப்படின்னு போட்டிருக்காங்க, அது வந்து பிளாக் மேஜிக், அங்க போலாம். ஆனால் தூய பக்தன் கிருஷ்ணர் அல்லது விஷ்ணு லோகத்தை அடைய முடியாதா? முடியும் கண்டிப்பா இல்லைங்களா? சோ இது இந்த கருத்து ரொம்ப எளிமையாவே புரிஞ்சுக்கலாம். அப்போ ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைவரும் தங்கள் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொண்டு எளிமையாக முழுவதற்கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்லலாம் என்னும் தன்னிகரற்ற செய்தியை மனித சமுதாயம் முழுவதற்கும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பரப்பிக் கொண்டுள்ளது. சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த 16 வார்த்தைகளை அந்த மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாகவே, எப்படி ரொம்ப அட்டென்டிவா பக்தியோட நம்பிக்கையோட உச்சரிப்பதன் மூலமாகவே நம்ம பகவானுடைய திருநாட்டை வந்து அடையலாம் அப்படிங்கிற இந்த உண்மையை வந்து மனித சமுதாயம் முழுவதற்குமே வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பரப்பிக்கொண்டு வருகிறது. ரொம்ப பெருமையா சொல்லிட்டார் ஸ்ரீல பிரபுபாதா இங்கே. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி தத்தகம் பக்தியுபக்ருதம் அஸ்னாமி பிரயதாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன் அப்படிங்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுல ரொம்ப ஈஸியா புரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி தட்டுல நிறைய வகை வகையாக செய்து படைத்து பகவானுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னுங்கிறது அவருடைய விருப்பம் கிடையாது. ஆனா ஒரு ஏழையாக இருந்தா கூட பரவாயில்ல, அவனால கூட முடியற ஒரு விஷயத்தான் பகவான் கேட்கிறார். கோடி கோடியா பணம் கொடு எனக்கு அப்படின்னு எல்லாம் கேட்கல. அன்போட பக்தியோட ஒரு இலை, ஒரு துளசி இலை, ஒரு பூ, இல்லைன்னா ஒரு பழம், அதுவும் முடியலன்னா ஒரு டம்ளர் தண்ணி, அதை கூட நீ அன்போடையும் நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் கொடுத்தா நான் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்க சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதா. இது வந்து வியக்கத்தக்க, நமக்கு பலனை அடைவதற்கு ஒரு எளிய முறை. எந்த தகுதியும் இல்லாம ஏழையா இருந்தா கூட அவனாலையும் இதை வந்து தூய பக்தனா மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு. இது உலகம் முழுவதற்கும் பொருந்தக்கூடியது, எளிமையானது. அது கிருஷ்ண உணர்வில் ஏற்பதில் யாருக்கும் தடை இருக்க முடியாது. எளிமையான முறையின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து நித்தியம் ஆனந்தம் அறிவு மற்றும் நிரம்பிய உயர்ந்த பக்குவமான வாழ்வை அடைவதற்கு விரும்பாதவர்கள் யாராவது இருப்பாங்களா? சின்ன ஒரு தண்ணியில ஒரு துளசி இலையை போட்டு பகவான் முன்னாடி வச்சு பக்தியோட அவருடைய நாமத்தை சொன்னாவே போதும். சோ அதுவே வந்து அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு ஈஸியான ஒரு வழிமுறை இருக்கும் போது யாராவது இதை வேண்டாம்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி பிரபுபாதர் கேட்கிறார்.
கிருஷ்ணர் எதிர்பார்ப்பது எல்லாமே ஆடம்பரத்தை இல்ல, அன்பான சேவையை மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்க்கிறார். தூய பக்தனிடமிருந்து ஒரு சின்ன பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். ஆனா பக்தன் இல்லாதவர்கள் பெரிய டன்னா கொண்டு வந்து, நீங்க ரோஸ கொண்டு வந்து கொட்டினா கூட, பூக்களை கொண்டு வந்து கொட்டினா கூட அதை ஏற்பதற்கு பகவான் விரும்புவது இல்லை. கிருஷ்ணரை அணுகுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது வந்து அதனாலதான் இந்த இடத்துல பக்தி அப்படின்னு, பக்தியா பக்தை அப்படின்னு ரெண்டு இடத்துல வந்து உபயோகப்படுத்திருக்கார் பக்திங்கிற வார்த்தையை. பக்தி மட்டும்தான், அது உண்மையான பக்தி தொண்டு மட்டும்தான் பகவானை அடைவதற்கு ஒரே வழி அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார். அவர்தான் வந்து எல்லா இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து பொருள்களுக்கும் அனைத்தையும் படைத்தவர் அவர்தான். சோ எல்லாத்துக்கும் உரிமையாளர் அவர்தான். சோ அவர் கொடுத்ததிலிருந்துதான் நம்ம அவருக்கு வந்து படைக்கிறோம். அவர் எதையுமே வந்து அவருக்கு எதுவுமே தேவையில்லை. சோ ஆனாலும் வந்து பக்தன் வந்து அதை படைக்கும் போது, பரிமாறும் போது எப்படி படைக்கணும்? ஒரு அன்பான பாவனையோட, நம்பிக்கையோட படைக்கும் போது அந்த பக்தியைத்தான் வந்து பகவான் பார்க்கிறாரே ஒழிய அங்க என்ன தட்டுல இருக்கு அப்படிங்கறத அவர் பார்க்கிறது கிடையாது. கிருஷ்ணர் பூரணமான நிலையில் இருப்பவர், அவர் பூரணமானவர். அவருக்கு வந்து கேட்கும் செயல் உண்ணுவதிலிருந்து சுவைப்பதிலிருந்து மாறுபட்டதல்ல என்ற கருத்து வலியுறுத்தப்பட வேண்டும். சோ அவர் வந்து கண்டு அருளுகிறார். நம்மளுக்கெல்லாம் வந்து வாய் மட்டும்தான் சாப்பிட வாயால மட்டும்தான் சாப்பிட முடியும். ஆனா பகவானுடைய எல்லா புலன்களும் எல்லா விஷயங்களையும் செய்ய சக்தி படைத்தவை. அவர் கண்ணால கூட சாப்பிடுவார், காதால கூட சாப்பிடுவார். சோ அதுதான் இந்த லைன் சொல்லப்பட்டிருக்கு கடைசியில. சோ மாறுபட்டதல்ல, அவருடைய உண்ணுவதிலிருந்தும் சுவைப்பதிலிருந்தும் மாறுபட்டதல்ல. தன்னை எவ்வாறு விளக்குகிறாரோ அதனை அப்படியே எவ்வித கருத்துரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் பக்தன் மட்டுமே பரமபூரண உண்மையினால் உணவை உட்கொண்டு அதனை அனுபவிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பகவானுக்கு நீங்க அர்ப்பணிக்கிறீங்க, பகவான் என்ன அதை சாப்பிடவா போறார், அப்புறம் எதுக்காக படைக்கிறீங்க அப்படின்னு கூட சுதர்சமா கேள்விகள் கேட்கிறாங்க. ஆனா பகவான் அதை கண்டு அருளுகிறார். கண்டு அருளுகிறதுனாலே அந்த சாதாரண அந்த போகா அப்படிங்கிறது பகவானுக்கு படைத்தவுடனே அதை கண்டு அருள்கிறதான அது பிரசாதமாகிறது. அந்த பிரசாதத்தை நாம உண்ணும் போது, பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய உடலிலே மனதிலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் நீங்குகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. பக்தர்கள் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். யத்தரோஷி யத் அஸ்னாசி யத் சுகோசி ததாசி யத் யத்தவஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படிங்கிறார். எப்படி பகவானை கும்பிடணும் அப்படின்னு இங்க சொல்லித்தரார். ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட உரையில எந்த சூழ்நிலையிலும் பகவானை மறக்காதவாறு தன்னுடைய வாழ்வை வடிவமைத்துக் கொள்வது எப்படி, அதான் ஒருத்தரோட கடமை. எந்த சூழ்நிலையுமே பகவானை மறக்க கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. எதையாவது தானம் செய்யும் இயல்பு நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. அப்படி எதையும் தானம் செய்யும் இயல்பு இருக்கிறதுனால அதை எனக்கு கொடு அப்படின்னு பகவான் இங்க கேட்கிறார். நீ தானம் செய், ஆனா என் பேர்ல செய். தேவைக்கு மேல செல்வம் இருக்கும் போது கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பழக்குவதற்காக உபயோகப்படுத்தப்பட வேண்டும். அதாவது நிறைய காசு இருந்தா கொடுங்க அப்படிங்கிறாரு, வேண்டாம்னு சொல்லவே இல்லை. இன்னொரு கிருஷ்ணர் கோயில், இஸ்கான் கோயில் கட்டிடலாம் அப்படிங்கிறாரு. சோ அவர் வந்து அது இந்த யுகத்திற்கு ஆனா 24 மணி நேரமும் நம்மளால வந்து கிருஷ்ண நினைச்சுக்கிட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இதுக்கு வந்து இப்ப வந்து இந்த யுகத்திற்கு ஒத்து வராது. முதல் மாதிரி எல்லாம் தியானம் செய்வது, யோகம் செய்வது அப்படிங்கிறது. ஆனா கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்வது எதுக்கு சமம் அப்படின்னா தியானம் செய்வதற்கு சமம். சோ நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, முதல் மாதிரி யாகங்கள், யக்னங்கள், தவங்கள் செய்ய முடியாது. ஆனா நம்ம ஜபம் பண்ண முடியும் மகா மந்திரத்தை. இப்போ இந்த ஜபம் பண்றது அப்படிங்கிறது அந்த தியானம் செய்வது, யாகம் எல்லாத்துக்கும் சமம். சோ பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தில் உறுதி செய்துள்ளபடி
அவன் நிச்சயமாக மிகச்சிறந்த யோகியாவான். அப்படி செய்யும் போது அவன் ஒரு யோகியாக மதிக்கப்படுகிறான் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில இங்க சொல்லியிருக்கிறார். நம்ம இப்போ யோகி அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா நம்ம தூய பக்தர்களாக இல்லாமல் இருக்கலாம். நம்ம இந்த நான் இப்ப தூய பக்தனாக இல்லாம இருக்கலாம். அப்போ நான் படைப்பதை பகவான் ஏற்றுக்கொள்வாரா? நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? அப்போ நான் செய்யறதெல்லாம் அவர் ஏத்துக்குவாரா? நான் படைப்பதை அவர் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய குணங்கள்ல நிறைய மாறுபாடுகள் இருக்கிறது. நம்ம முதல்ல அசைவம் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களாக இருந்திருக்கலாம். ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறி சைவத்துக்கு வந்திருக்கோம். அப்புறம் நம்முடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறி இருக்கிறது. ஜபம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம், சத் சங்கத்துல இருக்கிறோம். அப்புறம் நிறைய ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற இந்த கிரந்தங்கள் எல்லாம் படிக்கிறோம். பகவான் சொன்ன அந்த குரு சொன்ன அந்த எல்லா விஷயங்களையும் கேட்டு அதை நடைமுறைப்படுத்த முயற்சிகள் செய்கின்றோம். சோ நம்ம அந்த பாதையிலே இருக்கிறோம். சரி, நம்ம இந்த நிறைய மாற்றங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது கிடையாது இல்லைங்களா? சோ இந்த பேஸ்புக், ட்விட்டர் அந்த மாதிரி அந்த விஷயங்கள்ல நம்ம நேரம் டிவி, இது சினிமா இதுல நேரம் செலவிடுவது கிடையாது. சோ நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சோ அப்ப குருவுடைய கிருஷ்ணருடைய கட்டளைகளை பயன்படுத்தி கொண்டு அந்த வழியிலே நடக்க முயற்சி செய்கின்றோம். நம்ம தூய பக்தர்களா இல்ல, மிஸ்ர பக்தர்கள் தான். ஏன்னா நம்மளுக்கு பௌதிக ஆசைகள் இருக்கிறது, அதனால நம்ம மிஸ்ர பக்தர்கள் தான். இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், சொல்லிட்டாங்க குரு சொல்லிட்டாங்க அப்படின்னு 16 ரவுண்ட்ஸ் நம்ம சாண்ட் பண்ற முயற்சி செய்கின்றோம். இது நம்மளுடைய பக்தியிலே ஒரு ஸ்வல்பமாக ஒரு சிறு முயற்சியாக கூட இருக்கலாம். ஆனா பகவான் அதையும் ஏற்றுக்கொள்கிறார். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. हरे कृष्णा। सुबह सुबह फले एवं मोक्ष्यसे कर्म बंधनै संन्यास योग युक्तात्मा विमुक्तो मां उपश्यसि. இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களிலிருந்தும் அதன் நல்ல தீய விளைவுகளிலிருந்தும் விடுபடுவாய். சோ முதல்ல என்ன பண்ணோம், எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சோம். என்ன செஞ்சாலும் சரி, தவங்கள் தானங்கள் என்ன படைக்கிறோமோ என்ன உண்கின்றோமோ எல்லாத்தையும் அப்படி செஞ்சதுனால என்ன நடந்தது, கர்ம பந்தங்களில் இருந்து, அதாவது பாவ புண்ணிய விளைவுகள் இருந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டோம். அப்போ அந்த விளைவுகள் எல்லாம் பகவான் நல்லிஃபை பண்ணிடுறார், எடுத்து சாம்பலாக்கி விடுகிறார். இப்போ நம்ம தூய்மையானவர்களாக இருக்கிறோம். அந்த நல்ல தீய விளைவுகள் நம்மை பாதிக்காது, பாவங்கள் புண்ணியங்கள் நம்மளை பாதிக்காது. சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை என்னில் பதிய செய்வதால். சோ இப்ப பகவான் மேல ஒரு பற்று பகவானுக்கு செய்யறதுதான் முக்கியம், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் முக்கியம் நம்ம வந்துட்டோம். அப்படி வந்தவர்கள் நிச்சயமாக முக்தி பெறுவார்கள், என்னிடம் வருவார்கள், அவர்கள் மோட்சமடைந்து என்னிடம் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு பகவான் இங்க உத்தரவாதம் கொடுக்கிறார். பக்தி ரசாமிர சிந்து சில பிரபுபாதா தன்னோட உரையில சொல்றார், இந்த ஜட உலகில் நாம் இருக்கும் வரை செயலாற்றியே ஆக வேண்டும். நம்ம செயல்பட்டு கொண்டேதான் இருக்கணும், நம்மளால கொஞ்ச நேரம் கூட சிவனேன்னு இருக்க முடியாது. சோ எனவே செயல்களின் பலன்களை நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே சரி அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். நம்ம ஒரு நல்ல டிஷ் பண்ணினாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். அது ஒரு காய்கறி வாங்க போனாலும், ஒரு என்ன ஒரு நகை வாங்க போனாலும் பகவானே இது உனக்கு அப்படிங்கிற பாவனையோட நம்ம செய்யணும். என்ன ஒரு தானம் செய்யறோம், அன்னதானம் செய்யறோம், ஒரு நோட் புக்ஸ் எல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கிறோம், என்ன நீங்க நம்ம செய்தாலுமே அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். செயல்களின் பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே யுக்த வைராக்கியம் எனப்படுகிறது.
உண்மையான துறவின் இத்தகு செயல்கள் மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்துகிறது. சோ கண்ணாடி துடைக்காம வச்சுட்டோம் அப்படின்னா அதுல நிறைய தூசு படிஞ்சிடும். அதே மாதிரிதான் நம்மளுடைய மனசு. நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் போது நம்ம மனசு அப்படிங்கிற அந்த கண்ணாடி மேல இருக்கிற படிஞ்சிருக்கிற தூசி எல்லாமே தூய்மையாக்கப்படுகிறது. சோ மேலும் இதனை பயிற்சி செய்பவர் இப்படியே பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரும்போது என்ன ஆகுது, படிப்படியாக நம்ம அந்த ஆன்மீக உணர்விலே முன்னேற்றம் அடைகின்றோம். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் பூரணமாக சரணடைகிறோம். இறுதியில் அவன் முக்தி அடைகிறான். சோ கடைசியில அந்த மாதிரி தூய்மையான பக்தி செய்கிறதுனால அந்த பக்தன் முக்தி அடைகிறான். அந்த முக்தியின் தன்மையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது எப்படிப்பட்ட முக்தினா அவன் போய் பிரம்மஜோதியில கலக்கிறது கிடையாது. ஆனா பகவானுடைய அந்த லோகத்திற்கே செல்கிறான். இதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க அடுத்தது பிரபுபாதர் அந்த சன்னியாசி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு இங்க ஒரு விளக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சன்னியாசி போய் பகவானை சென்று சேர்கிறார் இல்லைங்களா, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஒரு டெபினிஷன் கொடுத்திருக்கிறார். பகவானுடைய தொண்டில் தனது வாழ்வை அர்ப்பணிப்பதை தவிர வேறு எந்த விருப்பமும் இல்லாதவன் உண்மையில் சன்னியாசி. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது தவிர வேற எதுலையுமே விருப்பமே கிடையாது. அப்படிப்பட்டவர் தான் சன்னியாசி. சோ வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவது சாதாரண மக்களுக்கு அவசியமானது. ஆனால் இறைவனுடைய தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ள பக்தன் சில சமயங்களில் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு எதிராக செயல்படுவதாக தோன்றினாலும் அது உண்மையல்ல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவது சாதாரண மக்களுக்கு அவசியம். சோ வேதம் என்ன சொல்றது, மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா அப்புறம்தான் குரு அப்புறம்தான் தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஆனால் இது சாதாரண மக்களுக்கு. ஆனால் இறைவனுடைய தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ள ஒரு பக்தன், பகவானுக்கு ஒரு தூய பக்தனாக இருக்கணும்னு நினைச்சு சன்னியாசியா இருக்கிறவர் சில சமயங்களில் வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை மீறி செயல்படுவது போல தோன்றுகிறது, எதிராக செயல்படுவதை போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா யார் சொற்படி கேட்டு நடக்கணும் அப்படின்னா அப்பாவோட சொற்படி கேட்டு நடக்கணும். அப்பா யார் சொற்படி கேட்டு நடக்கணும், குருவனுடைய சொற்படி கேட்டு நடக்கணும், தெய்வத்தினுடைய சொற்படி கேட்டு நடக்கணும். அப்போ தெய்வமும் குருவும் இல்லாமல் மாதாவும் பிதாவும் இருக்க முடியாது. அந்த குருவினுடைய தெய்வத்தினுடைய சொற்படி நடந்தா மட்டும்தான் அவங்க நல்ல அம்மா அப்பா. அதான் இங்க சொல்லப்படுகிறது. சோ அப்போ அந்த வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு எதிராக செயல்படுவதாக தோன்றினாலும் அது உண்மை இல்லை. இப்ப நிறைய பேர் இஸ்கான்ல பிரம்மச்சாரிகளா இருக்கிறாங்க. எல்லாரும் நிறைய பிரம்மச்சாரிகள் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களை யார் பார்த்துப்பாங்க? மாதாவை கவனிக்காம பக்தி செய்ய வந்துட்டியே. இப்போ இது வேதத்துக்கு எதிராக நடக்கிறது மாதிரி நம்மளுக்கு தோன்றலாம், ஆனா அது உண்மை கிடையாது. சோ இப்போ அவங்களும் அந்த அம்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ண பக்திக்கு வர்றாங்க. சோ அந்த மாதிரி வரும்போது அவங்களையும் ஒரு பக்தி பாதையில் போவதற்கு நம்மளுக்கு ஒரு வழி அமைத்து கொடுக்கிறோம். மேலோட்டமா பார்க்கும்போது எதிரானது மாதிரி தோன்றும், ஆனா அது எதிரானது அல்ல. சோ பக்தன் கூட மத்தவங்களோட விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவன். சோ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். சமோகம் சர்வபூதேஷு நமே த்வேஷோஸ்தி அப்ரிய ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மகிதே தேசு சாப்யகம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நாம் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படிங்கிறார் பகவான். சோ இது ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. இதுல ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றார் பார்க்கலாம். இவ்வுலகில் கொடைவள்ளலாக விளங்கும் மனிதன் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் விசேஷ கவனம் செலுத்துகிறான். இப்போ ஒரு கொடைவள்ளல் இருக்கிறார். அவர் யார் கொடை கேட்டு வந்தாலும் கொடுக்கிறார். அப்போ தன்னுடைய குழந்தைக்கும் அதே மாதிரி ஒரு கொடையை தான் கொடுப்பாரா?
இல்ல, தன்னுடைய சொத்து முழுக்கவே அவருக்கு கொடுப்பார் இல்லைங்களா? சோ அதேதான் இங்கேயும் சொல்றார். பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராகினும் அவன் எனது நண்பன் அப்படிங்கிறாரு. சோ இப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல டிஷ் பண்றோம், குழந்தைங்க எல்லாரும் நம்ம பையன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைங்களையும் கூப்பிட்டு நம்ம எல்லாத்துக்கும் கொடுப்போம். அப்புறம் சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு குழந்தைங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த நம்ம குழந்தை வந்து கேட்கும், அம்மா இன்னும் இருக்கான்னா, ஆமா உனக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன் சொல்லி கொடுப்போம். அதுல ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல மாதாஜி. அதேதான் இங்க வந்து பகவான் சொல்றார். பாரபட்சம் காட்டுவது இல்லை. நான் எல்லாத்துக்குமே தான் கொடுக்கிறேன். ஒரு மழை மேகம் என்ன செய்யும்? பாறைகள் இருக்கிற இடத்துலயும் பெய்யும், சமவெளி இருக்கிற இடத்துலயும் பெய்யும், அப்புறம் வந்து கடல் மேல பெய்யும், நதிகள் மேல பெய்யும், எல்லா இடத்துலயுமே பெய்யும். அதுக்கு பாரபட்சம் கிடையாது. அதே மாதிரிதான் பகவானும். ஆனா கூட பக்தியோட யாராவது செஞ்சா அவன் என்னுடைய நண்பன் அப்படிங்கிறாரு. அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ எப்படி ஒரு தங்க மோதிரத்துல ஒரு வைரத்தை பதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் எங்க ரெண்டு பேருக்கும். பகவானும் உயிர்வாழியும் நித்தியமாக ஜொலிக்கக்கூடியவர்கள். இருப்பினும் தங்கமும் வைரம், ஒரு தங்க மோதிரம் அப்படிங்கிறது பக்தன், அதுல வைரத்தை பதிச்சா அது பகவான். சோ அந்த மாதிரிதான் ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவான் தன்னுடைய பக்தர்களிடம் தனி கவனம் செலுத்துகிறார். இங்கே பக்தர்கள் மீது அவர்கள் காட்டும் அந்த பக்தி பார்த்தீங்கன்னா, அந்த பகவான் வந்து அந்த பக்தர்கள் மேல காட்டுறது வந்து விசேஷ கருணை. இறைவன் இந்த உறவு பரிமாற்றத்தினை கர்ம விதிகளுக்கு உட்பட்டதாக கருதக்கூடாது. இந்த பரிமாற்றம் பகவானும் பக்தர்களும் செயல்படும் திவ்ய நிலையை சார்ந்தது, தெய்வீகமானதுன்னு சொல்றாங்க. பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு இந்த ஜட உலகின் செயல்கள் அல்ல. நித்தியமும் ஆனந்தமும் பூரண அறிவும் ஆதிக்கமும் செலுத்தும் ஆன்மீகம். நம்ம செய்கின்ற அந்த பக்தி, பகவான் நம்ம மேல காட்டுற கருணை, அது ரெண்டுமே வந்து பௌதிகமானது கிடையாது, அது ஆன்மீகமானது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகம். அபிஷேக் சுதுராசாரோ பஜதே மாம் அனன்யபா சாதுர் ஏவ சம்பவ்ய சம்யக் பயசுதோபிச. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறலாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தீர்மானத்தில் திடமாக இருக்கிறான். இங்க ஜகாய் மதாயோட கதை உங்களுக்கு தெரியும். அவங்கள மாதிரி மோசமானவங்க யாரும் இல்லைங்கிறது தெரியும். அவங்க கிட்ட இல்லாத கெட்ட பழக்கங்களே இல்லை அப்படின்றதும் தெரியும். ஆனாலும் அவங்க வந்து பக்தி பாதைக்கு வந்த உடனே அவங்களை சாதுவாகவே ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் வந்து இங்க வந்து அவங்க பக்தியிலிருந்து விலகாம அவங்க வந்து பக்தி பாதையில நிலையா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ஒரு சாதுன்னு தான் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்கள வந்து குறைச்சு பேசக்கூடாது அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு விதமான செயல்கள் உண்டு. ஒன்று கட்டுண்ட செயல்கள், மற்றது திவ்யமான செயல்கள். நமக்கு நன்மை பயக்கும் சூழ்நிலையை சிதைக்கக்கூடிய நமக்கு நன்மை பயக்கும் சூழ்நிலையை சிதைக்கக்கூடிய எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதில் பக்தன் இயன்றவரை எச்சரிக்கையுடன் உள்ளான். தனது செயல்களின் பக்குவ நிலை கிருஷ்ண பக்தியின் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை அவன் அறிவான். இருப்பினும் சமூகம் மற்றும் அரசியலின் பார்வையில் மிகவும் மோசமான கருதப்படும் சில செயல்களை கிருஷ்ண பக்தன் சில சமயங்களில் செய்யக்கூடும். ஆனால் அத்தகு தற்காலிகமான வீழ்ச்சி அவனை தகுதியற்றவனாக்கி விடுவது இல்லை.
பரமபுருஷருடைய திவ்யமான தொண்டில் மனப்பூர்வமாக ஈடுபட்டுள்ளவன் வீழ்ச்சி அடைய நேரிட்டால் அவனது இதயத்திலே வீட்டுள்ள இறைவன் அவனை தூய்மைப்படுத்தி மோசமான செயலை மன்னிக்கிறார் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. சோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா நீங்க சரியா புரிஞ்சுக்குவீங்க. குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது கீழே விழுந்து எழுந்து அது அப்படிதான் நடக்கும். உடனே ஸ்ட்ரைட்டா வந்து நடந்துராது. அந்த மாதிரிதான் ஒரு பக்தனும் கூட அவனுக்கு பக்தனா வர்றதுக்கு முன்னாடி சில கெட்ட பழக்கங்கள் இருந்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் புகைப்பிடிக்கும் சிகரெட் ஸ்மோக் பண்ற பழக்கம் இருந்திருக்கலாம். அப்போ பக்திக்கு வந்ததுக்கு அப்புறமா அவன் வந்து சிகரெட் குடிக்கிறத வந்து நிறுத்தி இருக்கலாம். அப்போ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பக்தியிலே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தற்செய ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தன்னுடைய பழைய சிநேகிதரை ஒரு ஃப்ரெண்டை வந்து அவர் வந்து மீட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இவர் கிருஷ்ண பக்தியில இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம், இந்த பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டார் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம அவரு ஸ்மோக் பண்ணக்கூடியவர் ஒரு சிகரெட் எடுத்து நீட்டுறார் அப்படின்னு இவரும் அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் வரும். இவரோட சேர்ந்து எப்படி எல்லாம் இருந்தோம் அப்படிங்கறதெல்லாம் அவரும் ஒரு சிகரெட் எடுத்து புகைச்சிடுறார். அப்போ யாரும் தான் பார்க்கலையே அப்படின்னு மத்த நாட்கள்லயுமே வந்து அவங்க அதே மாதிரி புகைக்க கூடாது. அப்படி யாரும் தான் பார்க்கலையே அப்படின்னு அப்படி வீழ்ச்சி அடைஞ்சிடுறார். இப்போ தற்காலிகமாக வீழ்ச்சி அடைஞ்சிடுறார். அப்புறம் அவர் என்னன்னு சொல்றாரு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் தன்னைத்தானே திருத்திக் கொள்கிறார். அவர் வந்து பக்தி செய்வதில்லை, நம்ம பக்தி பாதைக்கு வந்துட்டோம், நம்ம இதுல இருந்து விலகக்கூடாது அப்படின்னு திடமனதோட இருக்கிறார். அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுடுறார் மறுபடியும். அப்படி விட்டவரை அப்படி அந்த வேண்டாத பழக்கத்தை, தீய பழக்கத்தை அவர் வந்து தவிர்த்து விடுகிறார். இப்போ திடமா இருக்கிற அவரை வந்து ஒரு சாதுவாகத்தான் மதிக்க வேண்டும். சோ எதிர்பாராம நிகழ்ந்த அந்த வீழ்ச்சிக்காக அவரை வந்து நம்ம வந்து தவிர்க்க கூடாது. சோ இந்த வீழ்ச்சிகள் எல்லாமே காலப்போக்கில வந்து கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற அந்த பக்தி நிலையா வந்ததுக்கு அப்புறமா இந்த மத்த கெட்ட பழக்கங்கள் எல்லாம் விலகிவிடும். அதனால அவரை ஒரு சாதுவாக கருத வேண்டும் அப்படிங்கறதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எந்த விதமான தவறான பழக்கங்கள்லயும் ஒரு கிருஷ்ண பக்தன் ஈடுபடலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். ஆனா அது வந்து பலம் வாய்ந்த ஜடத்தொடர்பின் சக்தியினால் நிகழும் விபத்தினை மட்டுமே இந்த ஸ்லோகம் குறிக்கிறது. அதாவது மாயா சக்தி. அப்போ எப்பவுமே பண்ணிட்டே இருக்கலாமான்னு கேட்டா அது தப்பு. அப்போ அவங்களுக்கு அந்த பக்தியில வந்து திடம் கிடையாது. அந்த திடமான பக்தி உள்ளவன் தான் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு மறுபடியும் பக்திக்கு வருவோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அபத்தங்களை செய்பவன் தன்னை ஒரு பக்தனாக எண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் அதே தப்ப செஞ்சுட்டு இருந்தா அவன் ஒரு பக்தனே கிடையாது. தன்னுடைய நடத்தையை வந்து ஒரு நல்ல நடத்தையாக அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சாதான் அவன் வந்து ஒரு உயர்ந்த பக்தன். क्षिप्रं भवति धर्मात्मा सस्वशान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்திய அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்று தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு இங்க சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதா தன்னுடைய பொருளுரையில மோசமான செயல்களில் ஈடுபடுபவன் எதிர்பாராமல் ஈடுபட்டாலும் சரி, விடுப்பத்துடன் ஈடுபட்டாலும் சரி, எவ்வாறு தூய பக்தனாக இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு இப்ப மனசுக்குள்ள வந்துருச்சு. வேதங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, ஒருவன் தனது உயர் நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்தால் அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு நிறைய பற்பல சடங்குகளை செய்தாக வேண்டும். வேதங்களே சொல்லுது நிறைய பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு எல்லாம். ஆனால் கிருஷ்ண பக்தியில அந்த கட்டுப்பாடு இல்லை. ஏனெனில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை நினைப்பதன் காரணத்தால் அவருடைய அந்த மகாமந்திரத்தை ஜபிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பக்தனின் இதயத்தில் தூய்மைப்படுத்தும் முறை அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி தூய்மைப்படுத்துறோம்? மகாமந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக. எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே
அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 16 மாலைகள் ஜபத்தை நிறுத்தாமல் செய்ய வேண்டும். அப்போ எதிர்பாராம வீழ்ச்சிகளில் இருந்து இது அந்த பக்தனை காக்கும் அப்படின்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 31வது ஸ்லோகம் அதுதான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது. मां हि पार्थ व्यपाश्रित्य येऽपि स्युपावयोनय श्रुत्यो वैश्यास्तदा सूत्रास्तेऽपि यान्ति परां गतिम्. பிருத்தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தைச் சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பகவானுக்கு எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. யார் பகவான் கிட்ட உண்மையான பக்தியோடு சரணடைகிறார்களோ எல்லாருமே பகவானுடைய அந்த திருநாட்டை அடைய முடியும், மோட்சத்தை அவர் அருளுவார் அப்படிங்கிறதுதான் இங்க. பக்தி தொண்டில் உயர்ந்த தாழ்ந்த வகுப்பை சார்ந்த மக்கள் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. யார் வேணா பக்தி செய்யலாம். ஸ்ரீமத் பாகவதம் தூய பக்தனுடைய தொடர்பினாலே தாழ்ந்தவர்கள், சண்டாளர்கள்னா நாயை கூட சாப்பிடுறாங்க, தூய்மை அடைய முடியும் என்று கூறுகிறது ஸ்ரீமத் பாகவதம். இவங்க எல்லாரும் கூட பக்தர்களா மாறலாம் அப்படின்னு தான், தூய்மை அடையலாம் அப்படின்னு தான் இங்க சொல்லி இருக்கிறது. किं पुनर्ब्राह्मणा पुण्यां भक्ता राजर्षयस्तथा अनित्यं असुखं लोकं इमं प्राप्य भजस्व माम्. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? சோ சண்டாளர்களே பகவான் தூய்மை அடைந்து மோட்சத்தை அடையலாம் சொல்லிட்டாரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி பகவானை அடைவது. யாருக்கு? பிராமணர்களுக்கு, பக்தர்களுக்கு, புனிதமான அரசர்களுக்கெல்லாம். எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. சோ இந்த உலகம் எப்படிப்பட்டது? துன்பமயமானது, துக்காலயம், அசாஸ்வதம், தற்காலிகமானது. சோ இந்த உலகத்துல இருக்கிற நீ அன்பு தொண்டில் பகவானுக்கு பக்தி செய், எனக்கு பக்தி செய் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார் 33வது ஸ்லோகத்துல. ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட உரையில சில தத்துவவாதிகள், குறிப்பாக மாயாவாதிகள் இந்த உலகம் பொய்யானது என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த உலகம் பொய்யானதல்ல, தற்காலிகமானது என்கிறார் பகவான். சோ இது தற்காலிகமானதுதான், பொய்யானது கிடையாது. ஏன்னா பிரளயம் ஏற்பட்டு அது அழிஞ்சா கூட மறுபடியும் பகவான் படைக்கிறார், அதனால அது தற்காலிகமானது. ஆனா பொய்யானதா அப்படின்னு கேட்டா பொய்யானதுன்னு இல்ல, அது இருக்கு, ஆனா தற்காலிகமானது. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. தற்காலிகமானது என்பதற்கும் பொய்யானது என்பதற்கும் வேறுபாடு உண்டு. சோ இந்த நித்தியமான உலகம் ஒன்று உள்ளது. இந்த உலகம் துன்பமயமானது. சோ இந்த பௌதிக உலகம் துன்பமயமானது, தற்காலிகமானது. இதுக்கும் மேல நித்தியமான ஒரு உலகம் இருக்கிறது. அது நித்தியமானது, ஆனந்தமயமானது. இது துன்பமயமானது, தற்காலிகமானது. பரமபுருஷருக்கான பக்தி தொண்டு மட்டுமே எல்லா தரப்பட்ட மக்களின் எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே வழி. சோ பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளும். இந்த துப்பாலயத்துல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா இதுல இருந்து விடுபடணும், இதுல இருந்து இந்த துன்பத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா, அந்த துன்பம் கூட துன்பமா நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பக்தி தொண்டு ஒண்ணுதான் வழி. ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வை ஏற்று தன்னுடைய வாழ்வை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். சோ கிருஷ்ண உணர்வு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா, யாராவது நம்மளை திட்டினா கூட நம்மளுக்கு கோபம் வராது. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் யாராவது ஒரு சின்ன வார்த்தை நம்மளை சொல்லிட்டாலே பொசுக்குன்னு கோபம் வந்துடும் மூக்குக்கு மேல. ஆனா இப்ப நம்மளுடைய அந்த குணத்திலே நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது. சோ அந்த பக்குவ நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை ஏற்றம் ரைஸ் பண்ணிட்டே இருப்போம். அந்த பிளாட்ஃபார்முக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஸ்லோகம் மன்மனா. இல்ல நான் ஏதாவது சொல்ல முடியுமான்னு பாக்குறேன்.
கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோம், கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஜோசியத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் நம்மளுக்கு. சில பேருக்கு வாஸ்து மேல நம்பிக்கை இருக்கும். அப்போ அது மேல நம்பிக்கை இருக்குன்னா என்ன அர்த்தம்? நமக்கு கிருஷ்ண மேல அவ்வளவு உண்மையான நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். கிருஷ்ணரே எல்லாத்தையும் பார்த்துப்பார், எல்லாத்தையும் சரி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா ஜோசியம் பெருசா, கிருஷ்ணர் பெருசா? கிருஷ்ணர் தான் பெருசா. அப்ப அவர்னால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஏன் வந்து ஜோசியத்தையும் வாஸ்துவையும் நம்பணும்? ஒரு வாஸ்து சரியில்லையா, ஒரு துளசி செடியை நட்டு நம்ம வளர்த்துட்டு அதுக்கு நீர் ஊற்றி அதுக்கு வேண்டிய பூஜைகள் எல்லாம் செய்தா போதும். எப்படிப்பட்ட வாஸ்துவும் வந்து அந்த வீட்டிலே வந்து இருக்காது, வாஸ்து குறைகள் இருக்காது. அதே மாதிரிதான் ஜோசியம். நமக்கு வருகின்ற ஏதாவது கஷ்டங்கள் எல்லாம் நம்ம எப்பவோ செஞ்ச பாவத்தின் பலனை நம்ம இப்ப அனுபவிக்கிறோம். ஜோசிக்காரன் சொல்ற பிராயச்சித்தம், பரிகாரம் இதெல்லாமே அவன் தன்னோட அந்த சம்பாதிக்கிற வருமானத்துக்காக அவன் செய்கிற விஷயங்கள். சோ இந்த பாத்ரூமை இடிச்சு அந்த சைடு கட்டுறது, இந்த இந்த செவத்தை எடுத்துட்டு வேற ஏதாவது வைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அவங்க சொல்ல விஷயங்கள் எல்லாமே. கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா இந்த விஷயங்களில் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காது. சோ கிருஷ்ணரை முழுமையாக நம்பணும், அதுதான் இது. சர்வதர்மான் பரித்யஜ அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடமே சரணடைவாயாக. 18.66 சொல்றார். சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசூசக அப்படின்னு சொல்றார். எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்தும் நான் காப்பாத்துறேன், கவலைப்படாத அப்படிங்கிறாரு. சோ அவர் அப்படிப்பட்ட உத்தரவாதத்தை வந்து நம்மளுக்கு தரும்போது நம்ம அவரைதான் நம்பணுமே ஒழிய நம்ம இந்த ஜோசியம், வாஸ்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம நம்ப வேண்டியது இல்லை. நம்ம கையை தட்டி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கை ரேகைகள் கூட மாறிடும். அதுதான் வந்து உண்மை. அடுத்த ஸ்லோகம். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி உத்வைவம் ஆத்மானம் மத்பராயண. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. 4 விஷயம் சொல்றாரு. எப்போதும் என்னை பற்றி சிந்தி, எனக்கு பக்தனாக ஆகு, எனக்கு வந்தனை செய், என்னை வழிபடு. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடமே வருவாய். அப்போ இந்த 4 செய்யும் போது நீ வந்து என்கிட்ட லயிச்சு போயிடுவ. அப்போ நீ லயிச்சு போயிட்டனா கண்டிப்பா நீ என்கிட்ட வந்துருவ அப்படிங்கிற பகவான் பெரிய பெரிய உத்தரவாதம் தருகிறார். சோ இந்த ஸ்லோகம் வந்து வேதத்தின் சாரம் அப்படின்னு சொன்னாரு 9th சாப்டர். அந்த 9th சாப்டர்லயும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஒரு ராஜாக்கு வந்து வேலையாட்கள் இருப்பாங்க. அந்த வேலையாட்கள் ராஜாவுக்கு வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் செய்யணும். ஆனா தன்னுடைய குடும்பம்னு ஒண்ணு அந்த பணியாட்களுக்கு இருப்பாங்க. அந்த பணியாட்கள் அந்த பணியாட்கள் வந்து தன்னுடைய குடும்பத்திற்கும் அவங்க செய்ய வேண்டியது, தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கும். அதையும் செய்யணும். ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு இங்க பாருங்களேன். அப்படிப்பட்ட பக்தி எனக்கு வேண்டாம், எனக்கு மட்டுமே பகவான் அதுல ரொம்ப குறியா இருக்கிறார். எனக்கு மட்டுமே பக்தி செய், நீ மத்ததெல்லாம் நீ வந்து செய்யாத அப்படிங்கிறார். மத்தவங்களுக்கு பணிவிடை செய்யாதன்னு நீங்க எடுத்துக்காதீங்க, மத்த விதமான வழிபாடுகளை எல்லாம் விட்டுடு அப்படிங்கிறார். எனக்கு மட்டுமே பக்தி செய், என்னை மட்டுமே சிந்தி அப்படிங்கிறாரு. சோ அப்படிப்பட்ட பக்தி தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. அந்த பக்தி எப்படி இருக்கணுமா? இப்போ இப்ப தேனை எடுத்து இப்படி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து விடாம அப்படி ஒரு நூல் பிடிச்ச மாதிரி விடுவோம். அப்போ அந்த மாதிரி என்னிடம் லயித்து விட வேண்டும், நடுவுல விட்டு விட்டு போக கூடாது. இப்ப தண்ணிய எடுத்து ஊத்துங்கள, விட்டு விட்டு விடுவோம் இல்லைங்களா? நம்ம சுகர் சிரப், நம்ம பலகாரம் எல்லாம் பண்ணும்போது சுகர் சிரப் எப்படி கம்பி பதமா அப்படின்லாம் பார்ப்போம். ரெட்டை கம்பியா ஒத்த கம்பியான்னு பார்க்கும்போது விட்டு விட்டு வரும் இல்லைங்களா? ஆனா இதையே வந்து ஒரு தேனையும் ராமானுஜர் சொல்றாரு, எண்ணெய்
எண்ணெய் எடுத்து ஊத்தி பாருங்களேன், அப்படியே லைனா விடும், ஒரு சின்ன கேப் கூட, ஒரு பிரேக்கே இல்லாம விடும். அந்த மாதிரின்னு சொல்றாரு. விடாமல் என்னிடம் லயித்து அப்படிங்கிறாரு. வித்தவுட் எனி பிரேக் என் மீது சிந்தனை செய், என்னை பற்றி சிந்தனை செய் அப்படிங்கிறாரு. சோ இங்க வந்து விஸ்வநாத் தாகூர், விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்தியை வந்து ஒரு கங்கையோட ஒப்பிடுகிறார். கங்கை நதி எப்படிப்பட்டது? நல்லவர்களாக இருந்தாலும் சரி, தீயவர்களாக கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையுமே தூய்மைப்படுத்துகிறது. அதே மாதிரிதான் என் மீது பக்தி செலுத்தினா அவங்க வந்து தூய்மை அடைவார்கள். அதுதான் வந்து சிறந்த இலக்கை வந்து நம்மை வந்து சென்று அடையணும் அப்படின்னா நம்முடைய பக்தி இப்படிப்பட்ட தூய்மையான பக்தியாக இருக்க வேண்டும் அப்படிங்கறத இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரை அன்புடன் நினைக்க வேண்டும், அதுவே பக்தி. கிருஷ்ணரை நாணத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும், அவரை பற்றிய நாணத்தை தொடர்ந்து. அவ்வாறு சாதகமாக விருத்தி செய்வது எப்படி அப்படின்னா, அதுக்கு நமக்கு ஒரு குரு வேணும். நம்மளுக்கு இப்ப கிடைச்சிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா இல்லைங்களா? அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிதான் எல்லாமே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வந்தவர், பாரம்பரியம் இருக்கணும். சோ பரம்பரை குருவாக இருக்கணும். புருஷோத்தமரே, கிருஷ்ணரே புருஷோத்தமர், அவரே முழுமுதற் கடவுள். சோ அவரே வந்து அவர் எப்படிப்பட்டவர்? ஆனந்தமயமானவர். சோ இதுதான் வந்து இந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வேணும். கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், கூறுதல் அப்படின்னு தொடங்கும் 9 விதமான பக்தி தொண்டில் கட்டாயம் ஈடுபட வேண்டும். அந்த நவவித பக்திகள்ல நம்ம கட்டாயம் பயிற்சி செய்யணும். பக்தி தொண்டே மனித சமுதாயத்தின் உன்னதமான வெற்றி. சோ நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா கிருஷ்ண பக்தர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमः।